வணக்கம். இன்றைக்கு நாம பார்க்க போறது குழந்தைங்களுக்கு வரக்கூடிய சளி தொந்தரவு, வயிற்று பொருமல் வராம எப்படி தடுக்கணுங்கிறத தான் பார்க்க போறோம். குழந்தைங்களுக்கு தலைக்கு குளிப்பாட்டின பிறகு ஈரமாயிடும். அந்த ஈரம் குளிர்ச்சி குழந்தைங்களுக்கு அப்புறம் சாப்பாடு ஊட்டும் போது தண்ணி கொடுக்கும்போது நெஞ்சில ஈரம் பட வாய்ப்பு இருக்கு. குழந்தைங்க சாப்பிடும்போது மேலே எல்லாம் ஆக்கிடுவாங்க. ஒவ்வொரு முறை உணவு ஊட்டும் போதும் தண்ணி ஊற்றி துடைக்க வேண்டியிருக்கும். குழந்தைங்க வாயில கோலம் மாதிரி வடிப்பாங்க. என்னதான் நாம தொடச்சாலும் ஈரம் நெஞ்சில பட்டுக்கிட்டே இருக்கிறதுனால சளி சீக்கிரமா பிடிச்சிரும் குழந்தைங்களுக்கு. சில நேரத்துல சாப்பிடுற சாப்பாடு ஜெரிக்காம குழந்தைங்களுக்கு வயிறு உப்பிச மாதிரி இருக்கும். இதெல்லாம் சரி பண்றதுக்கான மருந்து தான் நாம இப்போ பார்க்க போறோம். வீடியோவை கடைசி வரை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஒரு சின்ன உரல் எடுத்திருக்கிறேன். இதுல ஒரு 1/4 பங்கு வெற்றிலை, சின்ன குழந்தைங்களுக்குங்கிறதுனால 1/4 பங்கு வெற்றிலை போட்டிருக்கேன். இதுவே பெரிய குழந்தைங்களுக்குன்னா ஒரு வெத்தலை போட்டுக்கலாம். வெத்தலை ரொம்ப நல்லது. சளிக்கு மட்டும் இல்லைங்க, நுரையீரலுக்கும் ரொம்ப ரொம்ப நல்ல மருந்து. இப்போ உள்ள காலகட்டத்தில் நுரையீரலுக்கு எவ்வளவு நல்லதோ அந்த மருந்துகளை அதிகமாக எடுத்துக்கிறது ரொம்பவும் நல்லதாக இருக்குது. 1/4 பங்கு 1/4 டீஸ்பூன் ஓமம் எடுத்திருக்கேன். இந்த ரெண்டையும் நல்லா உரல்ல போட்டு நல்லா ஒரு தட்டு எடுத்து வச்சிருக்கிறேன். நல்லா உரல்ல இடிச்சதுக்கு அப்புறம் இந்த மாதிரி தட்டுக்கு மேலே ஒரு துணியை வச்சுக்கோங்க. வச்சுட்டு உரல்ல இருக்கிற அந்த நம்ம இடிச்சு வச்சிருக்கிறத எடுத்து அந்த துணி சுத்தமான வெள்ளை துணியில வைங்க. வெள்ளை துணியில வச்சிட்டோம். இன்னும் வெள்ளை துணியை இந்த மாதிரி முடிஞ்சுக்கோங்க. முடிஞ்சிட்டு ஒரு கப்பில் நல்ல சூடான வெந்நீர் எடுத்து வச்சிருக்கிறேன். இந்த வெந்நீரில் இந்த முடிச்ச இப்படி நல்லா முக்கிக்கோங்க. முக்கினதுக்கு அப்புறம் ஒரு கிண்ணத்துல நல்லா பிழிஞ்சு எடுத்தீங்கன்னா இந்த மாதிரி சாறு வரும். இந்த சாறை காச்சங்கு சின்ன குழந்தைக்கு கொடுத்தோம்னா சளி தொந்தரவு, வயிற்று பொருமல் இருக்காது. 1 வயசு குழந்தைக்கு 1 சங்கு வரைக்கும் கொடுக்கலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பார்த்ததுக்கு நன்றி.